ಈಗ ನಮ್ಮ ಸಾಧನೆಯ ಸರದಾರರು ಹಾಗೂ ಇವತ್ತಿನ ಕೇಂದ್ರ ಬಿಂದು ಕೃಷ್ಣಪ್ಪ ಚಿಕ್ಕ ಬಿಂದು, ಅದು ಕೇಂದ್ರ ಬಿಂದು. ಕೇಂದ್ರ ಬಿಂದುವಿನಿಂದ ಈಗ 2 ಮಾತು. ಕಮಲ್ದಾಸ್ ವಿಶ್ವನಾಥ ಮಗಿದಿಲ್ಲ. அபிமானி ஆண்டவர்களே, அபிமானி ஆண்டவர்களே, என்னப்பா பேசுறது தெரியாதா? என்னப்பா பூ இருக்குதுன்னு எரிச்சிரியா? கொஞ்சம் நில்லுங்க. என்ன பேர் என்ன? ஏந்தா கொஞ்சம் சைடு பேசுறதானே? எனக்கு ஆவேசம் வந்து வந்திருக்குது. எங்க தர்சனம் வரணும் அத்து பண்புணி பண்ண ஜனக்கள்னா அபிமானத்தோட ஆவேசம் டிரான்ஸ்லேட் பண்ண தமிழ ஆண்டவர்களே, எனக்கு புரியாது. எனக்கு ஈத் மல்ல எனக்கு புரியலாக்குதுச்சு அது இல்லையாது. நான் எனக்கு பேசுறதுக்கு வர என்ன பேசுறது முடியாது. தாத பாத்தேருந்து கொத்தா அப்படி புரியலக்கது ஈத் மல்ல இங்க புரி கர்மன என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியாது. எஞ்சின பாத்தேருந்து கொத்தா இந்த உலகத்திலே, இந்த மண்ணிலே, இந்த துளு மண்ணிலே எனக்கு ஜன்மம் கொடுத்த ஆண்டவனே, உனக்கு நான் கிருத்தஜ்ஞதையான் கொடுக்கேன். ಎಂಕಿ ಪುಣ್ಯ ಮಣ್ಣಡು ಈ ಮಣ್ಣು ತಿಂದದ್ದು ಬದುಕದು. ಎಂಕಿ ಮಣ್ಣಡು ಜನ್ಮ ಕೊಡ್ತಾರ ದೇವರೇ, ಇರಗ ಕೋಟಿ ಕೋಟಿ ನಮನಲು. நண்பர்களே, எங்க உள்ளல சுத்தினாலும் இந்த மண்ணு கிளியாது. நண்பர்களே, வா தேசக்கு போண்டல ಈ ಮಿಂಚಿನ ಮಣ್ಣು ಕೆಂಪು ಮಣ್ಣು ಓಲ್ಲ. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க மல்ல எருமை ஆப்பணும். பெருமை பெருமை ಕೆಲವು ಎಂಕ್ಲೆ நான் உண்டாயிருக்கேன். மாணவர்களே, மாணவரே, 20 ரூபாய் வச்சுக்கிட்டு தான் நான் 20 ரூபாய் வச்சுக்கிட்டு தான் நான் சென்னை மகாநகரத்தில் கால் இடுக்கிறேன். 20 ரூபாய் லக்காது பல்தினையானு சென்னைத மகாநகரோட கார்டியே மாநகர கால் விட்ட மேல எனக்கு தெரியாது அங்க பாஷையே தெரியலையா? என்ன பண்ணுது? ஆள்கிட்ட கேக்குறது பசிக்குது, தமிழ் தெரியாது, என்ன பண்ணணும்? ಎಂಚಿನ ಬಗಲ್ ನೀ ಅಂದೆ ಅವು ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಅನ್ ಕಾರ್ದಿ ಬೊಕ್ಕ ಎಂಕ್ ಎಂಡ 5 ಪೈಸೆ ಇಜ್ಜಿ ಎಂಕ್ ಭಾಷೆ ಇಜ್ಜಿ ಯಾವ ಇಜಿನಲ್ ಇಜ್ಜಿ ಎಂಕ್ ಬಡಾಪುನು 2 ಪಾತೆರ್ನು ಎಂಕ್ ಗೊತ್ತಾಪುಜಿ பண்ணப்பா அப்பா என்ன பண்ணணும்? உன நட்டு இருக்கணும். நான் நட்ட மாட்டேன். நில்றா. பசிக்குது படாபுனு என்ன பண்ணணும்? தானமல் போடு. நட்டருமா? நட்டோடா? நட்ட கூடாது. நட்ட கூட நட்டே. ஆமா நட்டிருக்கேன். ஆண்டல நட்டியே. ஓ நட்டியே கடைக்கு அவன் சவுண்ட் பண்ணு. சாப்பிட கெடுத்துருச்சு. அங்க பார்த்தாலும் ஒரு சின்ன ஹோட்டல் தான் இருக்கு. அங்க போயிட்டு வேலை பண்ணு. ಗ್ಯಾಪ್ ಗ್ಯಾಪ್ ದಾದಗೆ ಕ್ಲೀನರ್ ಅದು ಹೋಟೆಲ್ ಬೇಲೆಗೆ ಸೇರಿಯೇ. ಓಹೋ அந்த வேலை பண்ணிட்டு ಸ್ಟೆಪ್ ಸ್ಟೆಪ್ಪುಮಾ ಕ್ಯಾಶಿಯರ್ ಆಗಿ போய் ಈ ಬಿಲ್ಡಿಂಗ್ ತಿಕೊಂಡು ಆಯ್ತಾ ಮುಟ್ಟುಡೆ ಮಿತರೋದು ಮಿತ್ತು போய் ಅಂಚತ್ತಿ இம்ப்ரூவ்மென்ட் தான் அப்படிதான் சொல்லணும். அப்படி இம்ப்ரூவ்மென்ட் ஆயிட்டு அந்த ஹோட்டல்ல நான் என்ன பண்ணேன்னா அந்த ஹோட்டலுக்கு நான் முதலாளி ஆகி போய் ಹೋಟೆಲ್ಗೆ ತರಬೇನೆ ಅದು போய் ತರಬೇನೆ ತಪ್ಪ தலைவன் தான் ಹೋಟೆಲ್ ದತ್ತೊಂದು ಆಯ್ತಾ ದನಿ ಅದು போய் சாதாரண எல்லா ஒரு ஹோட்டலுக்கு ஒரு அந்த பக்கத்துல இருக்கிற எல்லா கட்சிதாரர்கள் எல்லாம் வருவார். மந்திரிங்களே ಹೋಟೆಲ್ಗೆ ಪೂರ ಕಚಡೋಲ್ ಬರೋಂತ ಕಚ್ಚಡ ಕಿಳಿயாது ಎಲ್ಲ ಸಚಿವರುಗಳು ರಾಜಕೀಯರು ಎಲ್ಲ வருவார். ஏது பார்ட்டி? அது எந்த பார்ட்டின்னா HDMK, HDK, AMDMK, HIDC, மக்கಳ பச்சம் கச்சம் எல்லாம் வருவார். பச்சை மக்கள் வந்துட்டு மசால் தோசை தான் அதுதான் இதுதான் சாப்பிடுறாரு. அப்போ ஒரு கனெக்ஷன் தான் எனக்கு அவருக்கு உண்டாயிடுச்சு. அக்கல் மசால் தோசை கனெக்ஷன் ஒரு பழக்கம் உண்டாயிடுச்சு. மசால் தோசை கனெக்ஷன் பழக்கத்துல நான் ஒரு புதுசா பಕ್ಷ அந்த ಕಾರ್ಯದರ್ಶಿಯಾಗಿ ನಾನು ಸೆಲೆಕ್ಟ್ ಆಗಿ போய் ಆಯ್ತಾ ಹೊಸ ಪಕ್ಷದ ಒಂದು ಕಾರ್ಯದರ್ಶಿ ಆದಿ ನಾನು ಸೆಲೆಕ್ಟ್ ಆಗಿ அங்கே போயிட்டு நான் ஒரு புதுசா பಕ್ಷ கல்லேற்று கழகம் நாயகனாய் போய் இப்ப மினிஸ்டர் ஆயிருக்கேன். கல்லேட்டி கலக்கல இங்க பಕ್ಷದ புதரோ ಈ கட்டமல் போச்சு கிருஷ்ணப்பா. கல்லேற்று கழகம் என்னுடைய தாதமென்றில் உனக்காக என்ன வேணாலும்
அர்த்தப்பா என்னை தலைமாறி விரும்புகிற மக்களுக்காக நான் போராடுறேன் என்னுடைய யான் பக்க போராட்டம் பண்ண ಹೋರಾಟ ಮಲ್ಪೆ ಅವನ್ ಅರ್ಥ பக்க பாக்கிதான் சின்ன சின்ன மக்களுக்கு அதுக்கு அவளுக்கு எந்த வேணுமோ அது நான் செய்வேன் என் கடமை அதுதான் ಮಂತ್ರ பண்ணலக்க மாட்டேன் ಪೂ ಬಂದಂಗನೆ ಪತವಾಯಿದ್ದೀರಾ ಮಾಸ್ಟರ್ ಹೆಜ್ಜೆ ಆಯನ ಕುಟುಂಬದಾಗ உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும் எதுக்குன்னா இவ்வளவு மினிஸ்டர் பண்ணிருக்கீங்க நீங்க தான் கடவுள் நீங்க எல்லாம் ஒட்டு கொடுக்குங்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் இந்த ஸ்டேஜ்ல நான் பண்ணக்கு நல்லதா ಈ ಸ್ಟೇಜ್ ಎನ್ನಿಕಲ್ ಇಂಚಿನ ಮಂಡ ಮಲ್ತು ತೋಚ್ಪಾವೆ ಅಂದ ಅಂಚಿನ ಮ್ಯಾಜಿಕ್ ಎಂಡ್ ಉಂಡು ஆண்டவர்களே ದೇವರೇ அந்த காலத்திலே கடவுள் மாறி வந்திருக்குது ದೇವರನ ರೂಪೋಡು ಬೈದಿನಿ என் பொண்டாட்டி ಎನ್ನ ಬಡದಿ விமல் தாஸ் நான் கமல் தாஸ் தான் அவள் விமல் தாஸ் தான் எவ்வளவு காம்பினேஷன் பாருங்க காம்பினேஷன் ಬಂಜಿನಲ್ಲ ಗೊತ್ತಿತ್ತು லட்சுமி மாதிரி வந்திருக்குதா என் பொண்டாட்டி என் ஹிருதயத்தில் கால் வச்சாள் ಲಕ್ಷ್ಮೀನ ರೂಪೋಡು ಬರ್ತದೆ ಅಲ್ಲೆನ್ನ ತಿಗಲೆ ಕಾರ್ದಿಯಲ್ಲ ತಿಗಲೆ ಎತ್ತ ಮನುಷ್ಯ ಹೃದಯ ಆ ಟಚಿಂಗ್ ಆಗಲ್ಲ ಸ್ಟೋರಿ பகல் மே மாணவர்களே அந்த லட்சுமி வந்த வேலை நான் ತಿರುಗಿ பார்த்ததில்லை ಯಾನ ಲಕ್ಷ್ಮಿ ಒತ್ತಿವಕ್ಕ ಯಾನ್ ಪಿರತೂತಿಜಿ ಯಾನ್ ಎದುರೇ போயிನಿ ಎದುರು ಹೋದು ಒಂದು ಬಾಲಾಯನ ಮಾಸ್ಟರ್ ಇಂಚಿನ ಪಾತಿರ್ನ ಮಾಸ್ಟರ್ ಕಟ್ ಮಾಡ್ಬೋದು ಮೇ ಒಟ್ರಾಶಿ இவ்வளோ ஒரு விளையான ஒரு காரியக்கிரமத்தில நான் வந்தது என்னன்னா நான் சொன்னேன் மாஸ்டர் நான் சொன்னேன் என்னன்னா மக்கர மாஸ்டர் வேணாம் என்ன சாதனை இது தெரியாதுதான் இந்த சாதனை நான் எவ்வளவு பண்றேன் நான் சொன்னேன் ಇಂದುದ ಅಂಚಿನ ಸಾಧನೆ ಅತ್ತು ಇಂಚಿನ ಸಾಧನೆ ನಾನು ದುಂಬು ಏತಮ್ಮಲ್ದೆ ಏರು ಈ ಜನ ಹೋಟೆಲ್ ಬೇಲೆ ಮತ್ತದು ಸಾಧನೆ ಅವು ಸಾಧನೆ அப்படிதான் நான் சொன்னேன் ஆனா அந்த மாஸ்டர் தான் கேட்கல நீ வரணும் அப்படிதான் சொன்னார் எவ்வளவு கட்சி இருக்கு எவ்வளவு செலவா இருக்கு நான் பண்ணிட்டேன் எல்லாம் சொல்லிட்டேன் ஆனா நீ வரணும் நான் சொன்னேன் ಯಾನ್ ಜೀರೋ ಹತ್ತು ಮಾಸ್ಟರ್ ಎಂತ ಎಂತ நான் அது அந்த மேட்டர் நான் சொன்னேன் ಯಾನ್ ಪಂಡೆ ಪಂಡೆ செலவா வருது சொன்னேன் நான் சொன்னடே போன மேல ದಿನ இந்த மாதிரி காரியக்கிரமக்கு நான் வந்துட்டு நான் இங்கதான் கொஞ்சம் பேசுறதுக்கு அவகாசம் கொடுத்தாரு நன்றி நான் தாய்மார்களே என்னுடைய நண்பர்களே எல்லாருக்கும் நான் அச்சேரினா ஒரு வார்த்தை சொல்லுவேன் அது என்னன்னா நன்றி ಸಾರಿ ಕುರ್ಲುಡು ಆಯನ ಹೃದಯದ ಉಲಾಯಿಡ್ದ ಅಂತರೊಡ್ದು ಪಿದೆ ಬರ್ತದೆ ಭಾವೋದ್ವೇಗಡು ಪಾತಿರ್ದು ಇನಿ ಕಮಲ್ದಾಸೆ ಅವು ತಿಗಲೆ ಪುಡಾಯಿನಟ ಪಾತಿ ದಯಮನಗ ಆಯ್ತು ಸಂತೋಷಡು ಎಂಚ ಪನ್ಪುಣಿಂದ ಆಯ್ಜಿ ಎಂಕ್ ಮಸ್ತ್ ಧನ್ಯವಾದ ಕೊರಿಗೆ ಎಂಕ್ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಸಂಯೋಜನೆ ಮಾಡ್ತೇನೆ ಹಿಮಕರ ಮಾಸ್ಟ್ರೆ ಈರು ಧನ್ಯ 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 ಪಂತಿಜನ ಬಿಕ್ಕಿನಿ ಆತೆ ಆಯ್ತು